வணக்கம், நான் உங்கள் கேவிகே பேசுகிறேன். ஒயரிங் டயக்ராம்ஸ் அதில் இன்றைக்கி 4th ஒயரிங் டயக்ராம் பார்க்குறோம். அது என்னென்னா பிஎஸ்சி. பிஎஸ்சின்னா பெர்மனண்ட் ஸ்ப்ளிட் கெப்பாசிட்டர் மோட்டார்னு அர்த்தம். அப்போ கெப்பாசிட்டர் வந்து பர்மனண்ட்டாகவே கனெக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பேர்லேயே தெரிஞ்சுக்கலாம். பிஎஸ்சின்னா பெர்மனண்ட் ஸ்ப்ளிட் கெப்பாசிட்டர் மோட்டார். இப்போ இதோட ஒயரிங் டயக்ராம் தான் இங்கே கொடுத்துருக்கோம். இதில் ப்ளூ கலரில் இருக்கிறது ரன்னிங் காயில், ப்ரௌன் கலரில் இருக்கிறது ஸ்டார்டிங் காயில், ஆறுங்கிறது ரோட்டாரு, R1 ஆரும் S1 எஸ்ஸும் வந்து கனெக்டிவிட்டியில் இருக்கணும். மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணால் தெரியும். S1ஐயும் R1ஐயும் கனெக்ட் பண்ணி நியூட்ரலோட கனெக்ட் பண்ணிடுறோம். ரன்னிங் காயிலுக்கு எப்பொழுதும் கரண்ட்டு தேவைங்கிறனால ஃபேஸோட கனெக்ட் பண்ணிடுறோம். ஈங்கிறது பாடி எர்த்து. இப்போ இது எப்படி ஒர்க் பண்ணும்? நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணோன்னா ஃபேஸ்லேருந்து இருக்கக்கூடிய கரண்ட்டு கெப்பாசிட்டருக்கு போய் கெப்பாசிட்டர் கிக் ஸ்டார்ட் பண்ணி விட்ரும். கிக் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஸ்டார்டிங் காயில் கரண்ட்டு போய் ஸ்டார்ட் பண்ணி விட்ரும். ரன்னிங் காயில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ரன்னிங் பண்ணிக்கிட்டே இருக்க போகுது. இதுதான் இதில் வந்து சுவிட்சு கிடையாது, டைரெக்டாக வந்து இது வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்க போகுது. புரியுதா? இதுதான் இந்த பிஎஸ்சி சர்க்கியூட்டோட இது எங்கே அப்ளை ஆகும் அப்படின்னா, இனிஷியல் டார்க்கு வந்து எங்கெல்லாம் லோவாக இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த பர்மனண்ட் ஸ்ப்ளிட் கெப்பாசிட்டர் மோட்டார் ஒயரிங் டயக்ராமை நம்ம பயன்படுத்திக்கலாம், ஒயரிங் செட்டப்பை பயன்படுத்திக்கலாம். கான்ஸ்டன்ட் ஸ்பீடு, அதாவது ஸ்பீடு வந்து கான்ஸ்டண்ட்டாக இத்தனை ஆர்பிஎம்மில் ஓடணும் அப்படின்னா அது ஓடிட்டே இருக்கலாம். ஏன்னா லோடிங் கண்டிஷன் மாறும். அந்த லோடிங் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி இதோட ஸ்பீடு கூடியும் குறையும் கூடாது. இப்போ ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃபேன் வேகமாக சுற்றும், மெதுவாக சுற்றும், கரண்ட்டை பொறுத்து வோல்டேஜ் அதிகமாக வந்துச்சுன்னா வேகமாக சுற்றும். இந்த மாதிரிலாம் நம்மளே சொல்லுவோம், வோல்டேஜ் கம்மியாகிடுச்சா தான் ஃபேன் மெதுவாக சுற்றுது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு டிஃப்ரென்ஸ் இன் ஆர்பிஎம் வந்து இருக்கக்கூடாது. கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் அது சுற்றி ஆகணும். அப்போ அந்த மாதிரி இடங்களில் இந்த பிஎஸ்சி மோட்டாரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. நம்ம ஆர்என்டிசி அப்ளிகேஷனில் இந்த மோட்டார்ஸை தான், பிஎஸ்சி மோட்டார்ஸை தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. ஏசி மோட்டார்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இது தான் இருக்க போகுது. இப்போ இந்த செக்மெண்ட்டில் எல்லாமே 4 ஒயரிங் டயக்ராம்ஸ் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதில் சிஎஸ்ஐஆர் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருப்போம். இதில் வந்து ஒரு மோட்டாரில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது, என்னென்ன பேசிக்ஸ் எல்லாம் என்னென்ன ஒர்க்கு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் காம்பனண்ட்டோட ஒர்க்கிங் பிரின்சிபல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். அப்போ அதையும் இதையும் சேர்த்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு உண்டான மெட்டீரியல் அதிகமாக கிடைக்கும். தேங்க்யூ.